எல்லாருக்கும் வணக்கம். ஏன் நம்ம எல்லாராலையும் ஒரு பழக்கத்தை கண்டினியூஸாக தொடர முடியல அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். நம்ம எல்லாருமே ஒரு பெரிய சேஞ்சஸ் எதிர்பார்க்குறோம் அப்படின்னா அதுக்கான முயற்சியும் ரொம்ப பெருசாக இருக்கணும்னு நினைக்கிறோம். திடீர்னு நம்ம ஜிம்முக்கு போகிறோம் அப்படின்னா அதை பெருசாக செய்யணும். எல்லாத்தோட மேசிவ் சக்ஸஸும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தினால மட்டும்தான் உருவாகுது அப்படிங்கிறத நம்புகிறோம். அப்படி கிடையாது. சின்ன சின்ன மாற்றங்கள் தான் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தணும்னு போன வீடியோவில் பார்த்தோம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் டெய்லி ஒரு விஷயத்தை 1% மட்டுமே அதிகமாக செய்கிறீங்க அப்படின்னா ஒரு வருஷம் முடியும் போது அதோட மொத்த பர்சன்டேஜ் 37% இருக்கும். அதுவே ஒரு கெட்ட பழக்கத்தை டெய்லி 1% செஞ்சுக்கிட்டே வரீங்க அப்படின்னா ஒரு வருஷம் முடியும் போது அது காம்பவுண்டாக சேரும் போது பெரிய கூட்டு தாக்கத்தை அது ஏற்படுத்தும். ஸோ பழக்க வழக்கங்கள்ங்கிறது ஒரு கூட்டு வட்டி மாதிரி. எப்படி பணத்தை நம்ம கூட்டு வட்டியில் பெருக்கிக்கிட்டே போதோ அதை மாதிரி உங்களுடைய பழக்கங்கள் தான் அது ஒன்றா சேரும்போது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. ஆனால் இந்த சின்ன பழக்கத்தை தொடர்றதுக்கு இருக்கிற பெரிய தடை என்ன தெரியுமா? அதோட ரிசல்ட் நமக்கு உடனே கிடைக்கவே கிடைக்காது. நான் கொஞ்சம் கொஞ்சமாக மணி சேர்த்து வச்சுட்ருக்கேன், ஆனால் நான் இன்னும் பணக்காரன் ஆகலையே. நான் ஒரு வாரத்துக்கு 5 நாள் ஜிம்முக்கு போகிறேன், ஆனால் என்னோடய பாடியில் எந்த ஃபிட்டான சேஞ்சஸும் தெரியலையே அப்படின்னு எதிர்பார்க்குறதுனால மட்டும்தான் நம்மளால் அந்த பழக்கத்தை தொடர முடியல. அதுக்கான மோட்டிவேஷன் நம்மக்கிட்ட கண்டிப்பாக போயிடுது. இதை ஒரு சின்ன எக்ஸாம்பிளாக சொல்லலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரூமில் ஒரு ஐஸ் க்யூபை வைக்கிறோம். அந்த ஐஸ் க்யூப் க்யூபாகவே இருக்குது. அப்போ அந்த ரூமோட டெம்பரேச்சர் 25 டிகிரி. நம்ம இப்போ டெம்பரேச்சரை கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணுறோம். 26 டிகிரி, 27 டிகிரி, 28, 29, 30, 31 டிகிரி, 32 டிகிரி வைக்கும் போது அந்த ஐஸ் க்யூப் மெல்ட் ஆகுது. இதுக்கு அர்த்தம் 32 டிகிரியில் தான் ஐஸ் க்யூப் மெல்ட் ஆகுங்கிறதா? இல்லை. அதுக்கு முன்னாடி நடந்த ஒவ்வொரு டெம்பரேச்சர் இன்க்ரிமெண்ட்டுக்கும் அந்த ஐஸ் க்யூப் கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆகிருக்கும். ஆனால் 32 டிகிரிங்கிறது அந்த ஐஸ் க்யூபோட பிரேக்கிங் பாயிண்ட். அந்த பிரேக்கிங் பாயிண்ட் வர வரைக்கும் அதோட ரிசல்ட் நமக்கு தெரியறது கிடையாது. இதை தான் இவங்க பிளாட்டோ ஆஃப் லேட்டன்ட் பொட்டன்ஷியல் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இப்போ நம்ம பார்க்குற கிராஃப் மாதிரி இருக்கும். நம்ம யூஸ்வலாக நம்மளோட ரிசல்ட் எப்படி இருக்கணும்னு எதிர்பார்க்குறோம்னா, இந்த லீனியர் லைன் கொஞ்சோண்டு முயற்சி பண்ணாலே அதோட ரிசல்ட் உடனே தெரியணும்னு எதிர்பார்க்குறோம். ஆனால் நார்மலாக ரிசல்ட் எப்படி தெரியுது அப்படின்னா, பக்கத்தில் இருக்க கர்வ் மாதிரி ஒரு பிரேக்கிங் பாயிண்ட் வர வரைக்கும் அந்த ரிசல்ட் தெரியாது. அது காம்பவுண்டாக சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த பிரேக்கிங் பாயிண்ட்டுக்கு அப்புறம் அந்த ரிசல்ட் உடனடியாக தெரியும். அது வெளியில் ரிசல்ட்டாக தெரியும் போது நம்ம என்ன பேசுகிறோம்? திடீர்னு பயங்கர லக்குப்பா, செம்ம மேசிவ் சக்ஸஸ் அவங்களுக்கு அப்படின்னு பேசுவோம். அது கிடையாது. யாரெல்லாம் அந்த பிரேக்கிங் பாயிண்ட் வர வரைக்கும் வெயிட் பண்ணி பொறுமையாக அந்த பழக்கத்தை கண்டினியூ பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் அந்த சக்ஸஸை என்ஜாய் பண்ண முடியும். ஒருத்தவங்க ஒரு 10 வருஷமாக மியூசிக்கெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. டெய்லி 10 நிமிஷம் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, பாட்டு பாடுறாங்க, எல்லா ட்ரைனிங்கும் எடுக்கிறாங்க. திடீர்னு ஒரு நாள் அவங்களுக்கு ஒரு சாங் ஆப்பர்ச்சுனிட்டி வருது. அந்த சாங் பயங்கர சக்ஸஸ் ஆகிடுது. சக்ஸஸ் ஆன உடனே நம்ம என்ன சொல்கிறோம்? பயங்கர நேச்சுரல் டேலண்ட் பாவங்க அப்படின்னு அந்த 10 வருஷம் அவங்க பண்ண ஹார்ட் ஒர்க்கையும் ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிடுறோம். அவங்க அந்த சாங் சக்ஸஸ் ஆகிறதுக்கு பின்னாடி இருந்த ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த 10 வருஷமும் அவங்க விடாமல் ட்ரெயின் பண்ணதாக தான் இருக்கும். அந்த ட்ரைனிங்கை ஒரு பெரிய ஹேபிட்டாக அவங்க மாற்றிக்கிட்டதாக தான் இருக்கும். சரி, எதுவுமே ஹெல்ப் பண்ணலன்னா இப்படி ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஒரு ராக்கில் கண்டினியூஸாக ஒரு சுத்தியில் வச்சு நம்ம அடிச்சுக்கிட்டே இருக்கோம். 10 தடவை அடிக்கும் போதும் அது உடையல, 10ஆவது தடவை அடிக்கும் போதும் அது உடையுது. அதுக்காக 9 தடவை அடித்ததும் அதனால் எந்த யூஸுமே இல்லை நம்மளால் சொல்ல முடியாது. அந்த 10ஆவது அடி தான் அதோட பிரேக்கிங் பாயிண்ட். இப்போ சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக இருக்கீங்களோ இல்லை அன்சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக இருக்கீங்களோ அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. உங்களுடைய பழக்க வழக்கங்கள் இன்றைக்கி நீங்கள் என்னென்னலாம் செஞ்சுட்ருக்கீங்களோ அதுதான் அடுத்த 5 வருஷத்துக்கு, அடுத்த 10 வருஷத்துக்கு நீங்கள் எந்த பாதையை நோக்கி போயிட்டுருக்கீங்க அப்படிங்கிறத டிட்டர்மைன் பண்ண போகுது. சரி, சில பேரால் இந்த பிரேக்கிங் பாயிண்ட் வரைக்கும் ஒரு ஹேபிட்டை கண்டினியூஸாக பழகிக்க முடியுது, செய்ய முடியுது. சில பேரால் அது செய்ய முடியல. அது ஏன்? அதை எப்படி நம்ம மாற்றிக்கிறது? இதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை.